கைஸ், மொபைலில் பேக் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது வந்து ஹேண்டியாகவும் இருக்கணும், பார்க்க க்யூட்டாகவும் இருக்கணும்னு பார்த்தது தான் இது. இந்த 2 ஸ்லிம் பேக்கை நாங்கள் பார்த்தோம். இது வந்து ஒரு காம்போ. ஸோ இதில் நாங்கள் வந்து பிளாக் அண்ட் பிங்க் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதில் வந்து 2 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. அது கூடவே க்யூட்டான ஃபர் கீ செயினும் வருது. இதில் வந்து மொபைலும் ஏடிஎம் கார்டு அந்த மாதிரி ஈஸியாக வைக்கலாம். கேஷ் வைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து அஃபோர்டபுள் ரேட்டில் இருக்குது. அண்ட் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 4.5 நான் கொடுக்குறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.